ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வெல்கம் பேக் டு அர்ஸ்வை காஃபி கப் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து எலக்ட்ரிக் கிட்டல் வந்து வாங்கியிருந்தோம். எலக்ட்ரிக் கிட்டலோடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1.5 லிட்ரு. அது கூட வந்து வாட்டர் பாட்டிலும் கொடுத்துருந்தாங்க காம்போவில். அது வந்து சில்வர் வாட்டர் பாட்டில் தான், கோட்டிங் வந்து ரெட் கலரில் கொடுத்துருந்தாங்க. உள்ளே எல்லாமே சில்வரில் தான் இருந்துச்சு. இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 750 ml. இந்த வாட்டர் பாட்டில் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ இந்த எலக்ட்ரிக் கிட்டல் வந்து பட்டர்ஃப்ளை பிராண்டோடது. இப்போ வந்து எப்படி ஹீட் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து நார்மல் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து ரெட் கலர் லைட் எரியும். ஒரு ஜஸ்ட் வந்து 2 செகண்ட்லேயே நல்லா ஹீட் ஆகிடுது. இது ரொம்பவே எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த ப்ராடக்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், வேணுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்லேயே வந்து ரொம்பவே ஹீட் ஆகிடும். இது வந்து இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹிப்பி செஞ்சுக்கலாம், மேகி, கொஞ்சோண்டு வந்து பருப்பு வேணால் வேக வச்சுக்கலாம், முட்டை, டீ போட்டுக்கலாம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. இது மேலே வச்சு தான் நம்ம வந்து ஹீட் பண்ணணும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.